Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளோட பேர்ட்ஸை ஃபின்ச்சஸ்லேருந்து நல்ல பெரிய பேர்டு வரைக்குமே எப்படி நம்ம ரொம்ப சேஃபாக வச்சுக்கிறது, இந்த மழைக்காலத்துலேருந்து எப்படி எந்த ஒரு சிக்குமே பேர்ட்ஸுக்கு வராத மாதிரி நம்ம பார்த்துக்கிறது, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பறவைங்களுக்கு ரொம்ப வெயிலாக இருந்தாலும் சரி, ரொம்ப மழையாக இருந்தாலும் சரி, டக்குன்னு பாதிக்கப்பட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம ரொம்ப சேஃபாக பேர்ட்ஸை வச்சுக்கணும். இது காலனி ப்ரீடிங்காக இருந்தாலும் சரி, இல்லைன்னா செப்பரேட் ப்ரீடிங்காக இருந்தாலும் சரி, உங்களோட பேர்ட்ஸை ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. இந்த மழைக்காலமாக இருந்தாலும் சரி, இல்லாட்டினா வெயில் காலமாக இருந்தாலும் சரி, ரொம்பவே சேஃபாக இருக்கணும் பேர்ட்ஸு. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு டிசீஸுமே வராது, பேர்ட்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பேர்ட்ஸை எப்படி பார்த்துக்கிறது, எந்த ஒரு சிக்கும் இல்லாமல் எப்படி சேஃபாக வச்சுக்கிறது, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரி வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நீங்கள் ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி கொடுக்காதீங்க. அதுவும் மழைக்காலனாலே ரொம்ப கூலிங்காக இருக்கும் தண்ணி. நீங்கள் அப்படியே கொடுக்குறதுனால பேர்ட்ஸ் அந்த தண்ணியை குடிக்கிறதுனால டக்குன்னு ஏதாச்சும் கோல்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லா ஜில்லுன்னு இருக்க தண்ணி கொடுக்காம இருங்க. நல்லா தண்ணி நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் அப்படியே கொடுக்காதீங்க. நல்லா கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறம் பேர்ட்ஸ் கொடுங்க. நீங்கள் வெறும் தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்சதுக்கப்புறம் கொடுக்குறத விட அதில் துளசி இல்லாட்டினா அந்த தூதுவளி இலை, அந்த இலை இருக்குல்ல, அது மாதிரி தண்ணியில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு அரை மணி நேரம் வச்சு நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா அந்த தண்ணியை பேர்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே பேர்ட்ஸ் நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும். அதெல்லாம் அவங்களுக்கு டக்குன்னு அந்த எந்த ஒரு கோல்டும் ஃபீவரோ ஒன்றும் வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பேர்ட்ஸுக்கு கொடுக்குற தண்ணி பாத்திரத்தை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லாவே கொஞ்சம் கழுவிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி கழுவுறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம அந்த கொடுக்குற தண்ணி பாத்திரம் ஏதாச்சும் பாசாறு அது மாதிரிலாம் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பேர்ட்ஸ் அந்த தண்ணியை குடிக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டிசீஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நான் சொல்கிறேன், நல்லா கொஞ்சம் கழுவிக்கோங்க. ஒரு தடவைக்கு 2 தடவையே நல்லா கழுவிக்கோங்க. டெய்லி நல்லா கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் அதில் தண்ணி வைங்க. பேர்ட்ஸ் எந்த ஒரு டிசீஸுமே பேர்ட்ஸ்க்கு வராது. அடுத்து இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நீங்கள் கொடுக்குற அந்த பாத்திரம் ஸ்டீல் பாத்திரமாக இருந்துச்சுன்னா, அந்த தண்ணியில் தான் நீங்கள் தண்ணி கொடுக்குறீங்கன்னா அது மழைக்காலத்தில் இன்னும் கூட ரொம்ப கூலிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டீல் பாத்திரத்தில் தண்ணி கொடுக்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதை வச்சுட்டு பிளாஸ்டிக்கில் தண்ணி கொடுங்க. பிளாஸ்டிக் பாத்திரம்லாம் இருக்கும்ல, அந்த இதில் கொடுங்க. அது கூட மழைக்காலத்தில் ஓவராக இப்படி கூலிங் ஆகாது, கொஞ்சம் நார்மலாகவே இருக்கும். அதோட டெம்பரேச்சரும் நார்மலாகவே இருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக் பாத்திரத்தில் பேர்ட்ஸ்க்கு தண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுட்டு நம்ம நார்மலாக கண்டிப்பாக அதை நம்ம கேஜியில் வைப்போம். அடுத்து கீரை எல்லா கீரையுமே நீங்கள் கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கீரையுமே கொடுத்தா அது மழை வேறு ரொம்ப குளிராக இருக்குன்றனால பேர்ட்ஸுக்கு டக்குன்னு ஏதாச்சும் ஒரு சிக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா கீரையுமே கொடுக்கக்கூடாது. அதில் நான் சொல்கிற இந்த 2-3 கீரை மட்டும் நீங்கள் கொடுங்க. அது என்ன கீரைன்னா பாலக்கீரை, அப்புறம் முருங்கைக்கீரை, இந்த மாதிரி இந்த கீரையை மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த மாதிரி கீரை கொடுத்தீங்கன்னா, பாலக்கீரையெல்லாம் நார்மலாகவே பேர்ட்ஸோட பாடியை நல்லா ஹீட்டாக வச்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். அந்த குளிர்காலத்துக்கு நார்மலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பேர்டோட பாடி. அதனால் இந்த பாலக்கீரை கொடுங்க. முருங்கைக்கீரை அப்படி தான் நல்லா ஹீட்டான கீரை தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த 2 கீரை கொடுங்க. எல்லா கீரையுமே கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கோதுமை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை அப்படியே கொடுக்காதீங்க. பேர்ட்ஸ்னால சாப்பிட முடியாது. நல்லா ஒரு நாளுக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த கோதுமையை கொடுங்க. அந்த ஊற வச்ச அந்த கோதுமையை அப்படியே கொடுக்காதீங்க. அது ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கொஞ்சம் கழுவிட்டு கொடுங்க. ஏன்னா அதில் ஏதாச்சும் முந்தின நாளே ஊற வச்சுருப்போம். அதனால் ஏதாச்சும் பாக்டீரியாஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கழுவிக்கோங்க. ஊற வச்ச அந்த கோதுமையை கொடுக்குறப்போ அந்த தண்ணியோடையே கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பேர்ட்ஸ்க்கு அந்த தண்ணி மூலியமாகவே ஏதாச்சும் கோல்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா கொஞ்சம் காய வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை மணி நேரமாச்சு காய வச்சதுக்கப்புறமா பேர்ட்ஸுக்கு அந்த ஃபுட் எடுத்து போய் கொடுங்க. பேர்ட்ஸ் நல்லா விரும்பி சாப்பிடும். இல்லாமல் மழை காலத்தில் பேர்ட்ஸ்க்கு பாடி டெம்பரேச்சரை நார்மலாக வச்சுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபுட்டு.
மறக்காமல் இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் வந்து பேர்ட்ஸோட கேஜை வந்து அவுட்டோரில் வச்சுருப்பாங்க. அப்படி அவுட்டோரில் வைக்கிறனால வெளியில் செம மழையாக இருக்கிறப்போ ரொம்ப குளிராக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கேஜை வந்து நல்லா கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒரு துணியை வச்சோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஷீட்டு போட்டோ அப்படி நல்லா வச்சு பேர்ட்ஸ் வந்து நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கேஜை நல்லா சுற்றி நல்லா கவர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பேர்ட்ஸ் வந்து உள்ளே வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி காற்று இல்லாட்டி மழை சாரல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பேர்ட்ஸ் வந்து அப்படி மழை சாரலாம் படிச்சுன்னா டக்குன்னு ஃபீவர் வந்துடும். பேர்ட்ஸோட ஹெல்த் ரொம்பவே பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதிகமாக அதிலும் மழை காற்று அதெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா பேர்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப குளிராக இருக்கும். என்னோடய பேர்ட்ஸ் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் நான் வந்து கேஜ் வந்து நான் கவர் பண்ணாமல் அப்படி விட்டுட்டேன். மழை காலத்துல வந்து செம்ம காற்று மழைன்றனால பேர்ட்ஸ் வந்து என்னோடய ஒரு பேர்டு வந்து நல்லா இருந்த பேர்டு ஃப்ரெண்ட்ஸ் டக்குன்னு அது ஃபீவர் வந்து அது செத்துருச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நம்மளோட கேஜ் வந்து நான் நல்லாவே ஈவினிங் டைமில் மழையாக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி நான் ஈவினிங் டைமில் நல்லா கவர் பண்ணிட்டு தான் வைப்பேன். அதனால் நீங்களும் நல்லா மழை காலத்துலையும் சரி வெயில் காலத்துலையும் சரி நல்லா ஈவினிங் டைம் ஆனாலே கேஜி வந்து நல்லா கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்னென்னா, மழைக்காலம்னாலே ஒரு கேஜி பக்கத்தில் ஒரு குண்டு பல்ப் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குண்டு பல்ப் வந்து நல்லா பேர்ட்ஸுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஹீட்டாக இருக்குன்றனால அவ்வளோக்கு வெளியே வந்து நல்லா குளிராக இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கேஜுக்குள்ளே போடாதீங்க. கேஜை விட கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் மேலே போட்டு விடுங்க. அப்போ வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாடி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பேர்ட்ஸ் வந்து டக்குன்னு கோல்டோ ஃபீவரோ ஒன்றும் வராது. அந்த குளிருக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பேர்ட்ஸ். மறக்காமல் இந்த கேஜி பார்த்தா இந்த குண்டு பல்ப் போடுங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும் பேர்ட்ஸ்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. மழைக்காலத்தில் எப்படி நம்ம பேர்ட்ஸை பார்க்கணுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொஞ்சம் எனபிள் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.